தம்பி 30 நிமிஷம் நான் டியூட்டிக்கு போறோம். முன்ன மாதிரி பல்கா ஷோல்டர் வருது, பார்க்கறது ரிச் லுக்கா இருக்கலாம். அதுக்கு ஏதாவது ஒரு பக்கா ஒர்க் அவுட் எக்ஸசைஸ் பண்ற டைம் இல்லை எனக்கு. நான் போலீஸா இருக்கு, நீ தான் சொல்லி கொடுக்கணும் எனக்கு. அண்ணா வந்து பாத்தீங்கன்னா போலீஸா இருக்காரு. 30 மினிட்ஸ்ல செம்மையான ஷோல்டர் கிளாஸ் கேட்டிருக்காரு. சோ வாங்க பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ட்ராப்ஸ் வந்து போலாம்னா பாடி டவுன் பண்ணிட்டு ஸ்குவீஸ் பண்ணி ஸ்ட்ரக்ஸ் மட்டும் சூப்பர் செட் வேரியேஷன்ல ஃபர்ஸ்ட் இதை முடிச்சுட்டு அப்படியே என்ன பண்றீங்கன்னா பார்பிள் எடுத்துக்கோங்க. ஓகே ப்ரோ. ஃப்ரண்ட் ரைஸ் உங்களோட ஃப்ரேமை கவர் பண்ணுறதுக்கு அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா இதை டவுன் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிறதுல அப்ரைட் ரோயிங். ஸோ இப்போ நம்ம பாதி ஷோல்டரை முடிச்சிட்டோம். அப்படியே டவுன் பண்ணிவிட்டு ட்ராப் செட்டு ஃபெயிலியர் வேரியேஷன்ஸ் எதுவுமே பண்ணாதீங்க. இந்த தம்பிள் எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இதில் ஒரு 15 ரெப்ஸ். ஓகே ப்ரோ. முடிச்சுட்டு அகெயின் டவுன், அடுத்த வெயிட்டில் ஒரு 15 ரெப்ஸு. முடிச்சுட்டு டவுன், அடுத்த வெயிட்டில் அகெயின் 15 ரெப்ஸ். முடிச்சுட்டு அகெயின் டவுன், அதிலே திரும்ப அகெயின் டவுன் டவுன். ஸோ 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த கிளாஸை மட்டும் போட்டுட்டு நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு நில்லுங்க. எல்லாருமே கேட்பாங்க இந்த ஷோல்டருக்கு யார் காரணம், அப்போ சொல்லுங்க ஹரிஷ்னு. ஸோ மறக்காம நீங்களும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டைம் இல்லைன்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷோல்டர் கிளாஸை ஷேர் பண்ணுறேங்க.